Hi, good evening everyone. Welcome back to my channel Honey's World. எல்லாருக்கும் வணக்கம், ஸ்வாகத்தம், சத் ஸ்ரீ அகால். Today Sunday special is chicken curry. So let's get started. நாங்கள் ஒரு ചെറിയ ബൗൾ എടുത്തു. அந்த ബൗളിൽ വന്നിട്ട് ഒരു 2 ടേബിൾ സ്പൂൺസ് அளவுக்கு കേർഡ് ആഡ് ചെയ്തിട്ടുണ്ട്. കേർഡ് ആഡ് ചെയ്ത ശേഷം இந்த கேர்ட் வந்து சிக்கன் நல்லா டெண்டராகிட்டு ஸ்மூத்தாகிட்டு இருக்கான்னு வேண்டிட்டு தான் இந்த கேர்ட் ஆட் செய்யணுங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு 1/4 அளவுக்கு டர்மரிக் பவுடர் அண்ட் 1/4 அளவுக்கு பெப்பர் பவுடர். அதுக்கப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சில்லி பவுடர். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சிக்கன் மசாலா பவுடர் அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் குக்கிங் ஆயில், வெதர் கோகோனட் ஆர் நார்மல் குக்கிங் ஆயில், இட்ஸ் ஆஸ் பர் யோர் டேஸ்ட். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணோம். இட் இஸ் க்ளீன்ட் கொரியாண்டர் லீவ்ஸ். அது வந்து வாட்டரில் நைட் வாஷ் ചെയ്ത് கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்ததான். ஓகே, ஜஸ்ட் അങ്ങനെ ബ്രേക്ക് பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் ചെയ്തിട്ടുണ്ട്. தென் ஐ ஹவ் ஆடட் 4 to 5 கறி லீவ்ஸ். ஓகே, கறி லீவ்ஸ் ஆட் பண்ண சேஷம் ஒரு 2 ഗ്രീൻ ചില്ലീസ് എടുത്തിട്ടുണ്ട്. 2 ഗ്രീൻ ചില്ലീസ് എടുത്ത് സിസർ വെച്ചിട്ട് ക്ലീനായിട്ട് കട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. ലൈക്ക് മീഡിയം പീസസ്, ரொம்ப ചെറുതാകാമെ മീഡിയം സൈസിലോ കട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. அதுக்கப்புறம் ஐ ஹாவ் டேக்கன் ஹாஃப் பீஸ் ஆஃப் லெமன். ஹாஃப் பீஸ் லெமன் எடுத்துகிட்டு அது ஸ்குவீஸ் செய்துட்டு, இது வந்து வியட்நாம் சீட்லெஸ் லெமன். ஸோ லெமன் ஸ்குவீஸ் பண்ணதுக்கப்புறமா தென் I have taken a spoon and mixed everything very well. நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஸோ தட் எல்லா அந்த சில்லி பவுடர் எவ்ரிதிங் மிக்ஸஸ் ஈவன்லி இன் த பவுல். ஸோ நல்லா மிக்ஸ் செய்துட்டு மிக்ஸ் பண்ணுறது வரைக்கும் லைக் மேபி இட் வில் டேக் அரவுண்ட் 2 to 3 minutes அண்ட் லெட் எவ்ரிதிங் மிக்ஸ் வெரி க்ளீன்லி. எல்லாம் மிக்ஸ் ஆகணும், கர்டு எல்லாம். ஸோ தட் சிக்கனுக்கு வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சிக்கன் கூட அது இன்னும் நல்லா டெண்டர் ஆகிட்டு வரும், நல்லா ஸ்மூத் ஆகிட்டு குக் ஆகும். ஸோ இவ்வளோ நான் எடுத்தது 1 கிலோ ஆஃப் சிக்கன் அண்ட் இது வந்து மேரினேட் செய்யும். அந்த சிக்கன் இந்த பவுலில் வச்சுட்டு நல்லா க்ளீன் ஆகிட்டு மிக்ஸ் செய்யும். லைக் அன்டில் மொத்தம் அந்த மசாலா எதுங்கில் இருந்ததோ மொத்தம் மசாலா வந்துட்டு அந்த சிக்கனுக்கு நன்னாயிட்டு வரணும். ஸோ இட் ஹேஸ் டு ஸ்டிக் வெரி வெல் டு தட் கம்ப்ளீட் சிக்கன். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 1-2 minutes கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல் க்ளீன் ஆகிட்டு மிக்ஸ் செய்துட்டு தென் இந்த மிக்ஸ் செய்த மிக்சர் வந்துட்டு யூ கேன் புட் இட் இன் த ஃப்ரிட்ஜ். ஓகே, ஒரு 1/2 an hour உரப்பாயிட்டு அதை மேரினேட் செய்து வைக்கணும் ஃப்ரிட்ஜில். மேரினேட் ஆக வரைக்கும் நம்ம ஒரு ചെറിയ சிக்கன் ஸ்டாக் எடுக்கும், ஹாஃப் பீஸ் ஆஃப் சிக்கன் ஸ்டாக் அண்ட் அதில் வந்து ஒரு കുറച്ച് 1/4 ஆஃப் ஹாட் வாட்டர் ஆட் செய்யும். ஸோ தென் வில் ஆன் த ஸ்டவ் லேட்டர் ஆன் வில் புட் இன் பேன் அண்ட் வில் ஆட் oil about 3 tablespoons. அதில் வந்து 1 tablespoon of mustard, 1 tablespoon of cumin seeds, அதுக்கப்புறம் வந்துட்டு 2 cinnamon sticks ஆட் செய்யும் நம்ம செய்தாயிட்டு. அதுக்கப்புறம் ஒரு 4 pieces of cardamom pieces ஆட் செய்துட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் அளவுக்கு கட் செய்த ஆனியன்ஸ் வந்துட்டு போட்டுட்டு நம்ம நன்னாயிட்டு சாட் செய்யும், நல்லா ஃப்ரை ஆகணும். ஓகே, ஸோ நல்லா ஃப்ரை ஆகிட்டு കുറച്ച് ஃப்ரை ஆன சேஷம் உடனடியாக சால்ட் ஆட் செய்யும். சால்ட் ஆட் செய்தால் இன்னும் நல்லா ஈஸியாகிட்டு ஆனியன்ஸ் குக் ஆகும். ஸோ இது வந்து ஹெல்ப் ஆகும். யூஸ்வலி ஆனியன்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாகிட்டு குக் ஆகணும்னா குறைச்சி சால்ட் இட்டால் மதி. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 1 tablespoon ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் செய்யும். இஃப் யூ வாண்ட் இன்னும் കുറച്ച് ஆட் செய்யலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் കുറച്ച് எக்ஸ்ட்ரா ஆட் செய்தால் ஒரு பிரச்சனை இல்லை. இட் இஸ் குட், இட் வில் ஆட் குட் ஃப்ளேவர் டு யூ. அண்ட் இது நன்னாயிட்டு மிக்ஸ் செய்யணும். மிக்ஸ் செய்துட்டு ஜஸ்ட் லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேபி ஒரு 5 minutes வரைக்கும் வெயிட் செய்துட்டு அதுக்கப்புறமா யூ கேன் ஓப்பன் இட் அப். ஸோ நல்லா ஸ்டீம் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா தென் வில் ஸ்டார்ட் ஆடிங் த மசாலாஸ். ஸோ மசாலாஸ்ன்னு சொல்லும்போது விட டர்மரிக் பவுடர் ஆட் செய்யும் 1/4 tablespoon. அதுக்கப்புறம் வந்துட்டு 1 tablespoon ஆஃப் சில்லி பவுடர் ஆட் செய்யும். சில்லி பவுடர் யூ கேன் டேக் இட் ஆஸ் பர் யோர் டேஸ்ட். ஓகே, அது சேஷம் நான் ஆட் செய்கிறது கொரியாண்டர் பவுடர் 1 tablespoon. அதுக்கப்புறம் நான் வந்து மீண்டும் ஒரு 1/2 or 1/4 கப் அளவுக்கு நம்ம எடுக்கிறது கரம் மசாலா எடுக்கும். அண்ட் லேட்டர் நம்ம வந்துட்டு இதில் കുറച്ച് லைக் விசே பெப்பர் பவுடரில் அது ஒரு 1/2 tablespoon ஒரு 1/4 அளவுக்கு எடுங்க. தட் ஆஸ் பர் யோர் டேஸ்ட் எடுத்துகிட்டு நன்னாயிட்டு ஃப்ரை செய்யணும்.
நல்லா ஃப்ரை செய்யும்போது அந்த மசாலா எல்லாம் அதிலோకి നന്നായിട്ട് இதாகும். உங்களுக்கு அந்த மசாலாக்குள்ளே ஸ்மெல்லு கிளியராகிட்டு മനസ്സിലാകും. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ഇവിടെ ചിക്കൻ മസാല ആഡ് ചെയ്യാൻ മറന്നു പോയിട്ടുണ്ട്. സോ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு 1 ടേബിൾ സ്പൂൺ ഓഫ് ചിക്കൻ മസാല ആഡ് ചെയ്തിട്ട് இன்னும் நல்லா സോട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. ஸோ നിങ്ങളിത് മസാലാസ് എല്ലാം ഇട്ടിട്ട് ഫ്രൈ ചെയ്യുമ്പോൾ உங்களுக்கு മാന്യമായിട്ട് அந்த പച്ചി വാസനാന്ന് പറയും நாங்கள் அந்த ரா ஸ்மெல் அது போகும். நீங்கள் കുറച്ച് നേരം വെയിറ്റ് பண்ணுங்கள். நல்லா சார்ட் அவுட் செய்த சேஷம் இதில் வந்துட்டு காமிக்கான் இங்கே இருக்கும். ஜஸ்ட் லிட் க்ளோஸ் பண்ணுங்கள். லிட் க்ளோஸ் பண்ண சேஷம் ஜஸ்ட் வெயிட் ஃபார் அரவுண்ட் 1 minute. 1 minute ஆனதுக்கப்புறமா நீங்கள் மேரினேட்டட் சிக்கன் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு அதில் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூட சிக்கன் ஸ்டாக்கு வச்சுட்டு நம்ம மானியமாയിട്ട് மிக்ஸ் செய்த சேஷம் 1/2 glass ஆஃப் ஹாட் வாட்டர் ஆட் செய்யணும். வாட்டர் ஆட் பண்ண சேஷம் ஒரு 15 to 20 minutes வெயிட் பண்ணுங்கள். தென் இட் வில் குக் லைக் திஸ். தென் யூ கேன் ட்ராப் இட் ஆஃப் ஆஃப்டர் ஆடிங் கொரியாண்டர் லீவ்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து நம்ம குக் செய்த சிக்கன் கறி அங்கே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் செய்யும். ரைஸ் ஒரு சப்பாத்தி வச்சுட்டு காம்பினேஷன் ஆகிட்டு കഴിച്ചാൽ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படியாவது என்னோடய வீடியோ எனக்கு இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கூடுதலாയിട്ട് ഇങ്ങനത്തെ വീഡിയോസ് ചെയ്യാൻ வந்து ഇങ്ങനെ എൻകറേജ് பண்ணிவிட்டு സബ്സ്ക്രൈബ് பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் so far.